நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு அருமையான லேண்டு விற்பனை கொண்டு வந்திருக்கேங்க. நம்ம அல்லப்பாளையம் அன்னூர் பக்கத்துலேங்க 2.25 ஏக்கர் லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதை நீங்கள் ஒரு விவசாய பூமியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை லே அவுட்டாகவும் போட்டுக்கலாங்க. இந்த லேண்டை சுற்றி நிறைய லே அவுட்ஸ் எல்லாம் இருக்குங்க. ஓகேங்களா. மேலும் இந்த லேண்டுக்கு நம்ம அன்னூர்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவல்ஸில் வந்துடலாங்க. நம்ம அன்னூர்லேருந்து அவினாஷ் ரோடுக்கு கஞ்சம்பள்ளியிலேருந்து ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவல்ஸில் இந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. நம்ம பட்டர் ஸ்டாப்பிங் அன்னூர் மேட்டுப்பாளையத்துலேருந்துங்க புதுப்பாளையம் வழியாகவும் இந்த லேண்டுக்கு நம்ம வரலாங்க. மேலும் இந்த லேண்டோட ப்ரைஸ் வேணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரைஸுன்னு. நாங்கள் உங்களுக்கு மெசேஜர் மூலமாக உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறோம். மேலும் இந்த இடத்த விசிட் பண்ணணும் அப்படிங்கிறத மேலும் டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணுங்கிறவங்க கீழே தெரிய அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் நாங்கள் சொல்லுவோம். ஓகேங்களா. நன்றி, வணக்கம்.